மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நகைகளை நேரில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசுக்கு பெங்களூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மீது லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 1996ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. அப்போது ஜெயலலிதாவின் போயஸ் தோட்டத்தில் நடைபெற்ற சோதனையில் தங்கம், வைர நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதனையடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட நகை உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் பெங்களூர் கருவூலத்தில் வைக்கப்பட்டது. இதற்கிடையே ஜெயலலிதாவின் பொருட்களை ஏலம் விட வேண்டும் எனவும் அதன் மூலம் வரும் பணத்தை நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என கோரி சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி என்பவர் பெங்களூர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இது தொடர்பான வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது நகைகளை ஏலம் விடுவதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசின் உள்துறை முதன்மை செயலாளர் மூலமாக தமிழ்நாட்டுக்கு மாற்றுவது நல்லது என கூறி உத்தரவிடப்பட்டது. இதனையடுத்து ஜெயலலிதாவின் நகைகளை வரும் மார்ச் 6, 7 ஆகிய தேதிகளில் உள்துறை முதன்மை செயலாளர் நேரில் ஆஜராகி பெற்றுக்கொள்ளலாம் என பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் நகைகளை பெற்றுக்கொள்ளும் நாளில் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தரவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.